வருடத்தின் முதல் 5 மாதங்களில் மொத்த அரச வருமானம் 2500.38 பில்லியன், அதாவது 38 பில்லியன். நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ என்பதாக இந்த தகவல் இவ்வாறு வெளியாக இருக்கிறது. நாட்டின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு $6.8 பில்லியன் ஸ்திரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் 2026 ஆண்டு முதல் 5 மாத காலப்பகுதியில் மாத்திரம் 2500.38 பில்லியன் ரூபாய் மொத்த அரசு வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது என நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது 2027 ஆண்டுக்கான நிதி திட்டமிடல் வெளிப்படுத்தலை முன்வைத்து அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். அவர் அங்கு உரையாற்றும் போது பணவீக்கத்தை குறைவான மட்டத்தில் பேணுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கடந்த மே மாதம் பணவீக்கம் 5.5% அளவுக்கு பேணப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் நாட்டின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு கையிருப்பு $6.8 பில்லியன் ஸ்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு முதல் 5 மாத காலப்பகுதியில் வெளிநாட்டு பண அனுப்பல்கள் 25% அளவில் உயர்வடைந்திருக்கின்றன. இந்த ஆண்டின் முதல் 5 மாத காலப்பகுதியில் மொத்த அரசு வருமானம் 2500.38 பில்லியன் ரூபாவாக உயர்வடைந்திருக்கிறது. முதல் 5 மாத காலப்பகுதியில் இறைவரி திணைக்களம் 1096 பில்லியன் ரூபாய், சுங்க திணைக்களம் 1079 பில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் வருவாய் ஈட்டப்பட்டிருக்கிறது. 2026 ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பற்றாக்குறை முறையாக பேணப்பட்டிருக்கிறது. பொருளாதார முயற்சிக்கான திட்டங்கள் சிறந்த முறையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதுவே பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நேற்றைய தினம் சபையில் தெரிவித்த முக்கிய கருத்துக்களாக அமைந்திருக்கின்றன. 2027 අයවැය සකස් කිරීම සඳහා මධ්‍යකාලීන මූල්‍ය රාමුව සපයන අතර ඒ රජයේ මධ්‍යකාලීන මූල්‍ය ප්‍රතිපත්ති ඉලක්ක සහ ප්‍රමුඛතා පිළිබඳව පාර්ලිමේන්තුව හා මහජනතාව දැනුවත් කිරීම ඒ ප්‍රධාන අරමුණක්. ඒ වගේම රටේ ආර්ථික ස්ථාවරත්වය 2026 පළමුණු කාර්තුවේදී 5.1ක සාධනීය වර්ධනයක් අත්පත් කර ගැනීමට සහ පවත්වා ගැනීමට අපි සමත් වෙලා තියෙනවා. මැයි මාසයේ වන විට මතුපිට උද්දමනයේ 5.5ක මට්ටමකට පාලනය කර ගැනීමට හැකි වෙලා තියෙනවා. මැයි මාසයේ වන විට අපගේ නිල සංචිත ඇමරිකානු ඩොලර් 6.8ක ඉහළ මට්ටමකට පවත්වා ගන්නත් අපිට පුළුවන් වෙලා තියෙනවා. ඒ වගේම විදේශගත ප්‍රජාව තුළ ඇති අඛණ්ඩ විශ්වාසය තවදුරටත් තහවුරු කරමින් විදේශීය ශ්‍රමික ප්‍රේෂණ පසුගිය වසරේ පළමු මාස 5ට සාපේක්ෂව 26%කින් කැපී පෙනෙන ලෙස වර්ධනය වෙලා තියෙනවා. රාජ්‍ය මූල්‍යාංශයේ ක්‍රියාකාරීත්වයේද 2025 වර්ෂයේදී දළදේශීය නිෂ්පාදනයේ ප්‍රතිශතයක් විදිහට 5.4ක ප්‍රාථමික අතිරික්තයක් වාර්තා කරමින් ශ්‍රී ලංකා ඉතිහාසයේ ඉහළම ප්‍රාථමික අතිරික්තය අපිට අත්පත් කරගන්න පුළුවන් වෙලා තියෙනවා. එහි ප්‍රතිඵලයක් ලෙස රාජ්‍ය ණය අනුපාතයේද 2024ට සාපේක්ෂව 2025 වර්ෂයේදී පහළ වැටී තියෙනවා. බදු පරිපාලනයේ විධිමත් කිරීමේ ප්‍රතිඵලයක් ලෙස 2026 වර්ෂයේ මැයි මාසයේ අගවන විට රුපියල් බිලියන 2536.8ක සමස්ත ආදායමක් අපි උපයාගෙන තියෙනවා.